we're gonna see what's inside my backpack. So this is my backpack. I'm very excited to show you guys. Without any further ado, let's go into the video. So இது வந்து கீழ இருக்கறதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தெரியல ரேண்டமான பொருட்கள் ரேண்டமா தேவையான பொருட்கள் வச்சிருப்பேன். ஃபர்ஸ்டே நம்மளோட கண்ணாடி டப்பா தான் வருது. கண்ணாடி டப்பா பாத்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் கலர். நம்ம பேக் பாத்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் கலர். இது நம்ம வந்து இன்டென்ஷனலா மேட்ச் பண்ணல, அன்இன்டென்ஷனல். ஸோ திஸ் இஸ் மை ஸ்பெக்ஸ் அண்ட் ஐ காட் இட் ஃப்ரம் லென்ஸ்கார்ட். உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேர்ஸ் shit. It is my favorite purse. இந்த purse இந்த பேக் பாத்தீங்கன்னா ரெண்டுமே கலர்ல மேட்ச் ஆகாது, பட் கேட்டகரியில வந்து ரொம்ப அழகாவே மேட்ச் ஆயிருக்கும். ரொம்ப பெருமையா இருக்கு, நம்ம இப்படிலாம் சூஸ் பண்ணி வாங்கியிருக்கோமா. ஆல்ரெடி வந்து என்னோட ஷாப்பிங் vlogலயே பார்த்திருப்பீங்க, பட் ஸ்டில் ஐ வில் ஷோ யூ guys. So this is the purse. நாம இப்படி ஓபன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா இங்க வந்து 1 2 3ன்னு சொல்லிட்டு 3 இது இருக்கும். ஸோ இப்படி திருப்பினீங்கன்னா நம்ம வந்து அந்த சிப் பார்க்கலாம். அதை நம்ம பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணி மூட வேண்டியதுட்டா. ரஃப் யூஸ்லாம் நம்ம வந்து இதை வச்சு பண்ணக்கூடாது. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஏடிஎம் கார்ட்ஸ்லாம் நான் வந்து வச்சுருப்பேன். அண்ட் செகண்ட் இதில் வந்து என்னோட ஃபோட்டோஸ் இது வந்து சின்ன குழந்தையில எடுத்தது எனக்கு பிடிக்காது, பட் இந்த 2 ஃபோட்டோஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வேறு எதுக்குமே நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்காக மட்டுமே பர்சனலான்னு சொல்லிட்டு பர்சனலாக வச்சுருக்கேன். அண்ட் அகெயின் ஏடிஎம் கார்டு ஆஃப் மைன். அண்ட் சென்டர் ஜிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வச்சுருக்கோம்னா சில்ரைஸ் வச்சுருக்கோம். அர்ஜென்ட்டாக வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு தெரியல, நான் வந்து சில்லறை வச்சுருக்கேன். 2 ரூபா காயின்ஸ் வந்து வச்சுருக்கோம். நம்ம வந்து அவ்வளோ ரிச் அப்படிங்கிறது வந்து நான் காட்டணும், நான் அவ்வளோ ரிச் அப்படின்னு காட்டணுங்கிறதுக்கு வேண்டி உங்களுக்கு வந்து நான் எடுத்து காமிச்சிருக்கேன். அண்ட் லாஸ்ட்டு வந்துட்டு என்னோட ஆதார் கார்டு, என்னோட டிரைவிங் லைசன்ஸ், என்னோட பேன் கார்டு இருக்கும். வெறும் ஹெட்டிங்ஸ் மட்டும் தான் தெரியும். அப்புறம் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய காஸ்ட் வந்துட்டு இருக்கும். நம்ம பெரிய ரிச்சுங்கிறதுனால நம்ம 1 ரூபா காசுலாம் வந்து பத்திரமா வச்சிருக்கோம். ஒரு ஸ்மெல் இது வந்து இது கூட வந்துருந்தது, லாவெண்டர் ஸ்மெல் அப்படின்னு சொல்லிட்டு. ஷோ நம்ம இது அதுக்குள்ளேயே வச்சுக்கலாம், ஏன்னா அந்த ஸ்மெல்லுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ திஸ் இஸ் த பர்ஸ், ஈவன் திஸ் இஸ் நியூ. ஸோ அந்த மாதிரி இருக்கும். வந்து கர்ச்சீஃபுமே உள்ள வச்சிருப்போம். ஐ ஹாவ் மை கர்ச்சீஃப் இன்சைட் தட். ஃபர்ஸ்ட் டே எல்லாம் போகும்போது ஐ டென்ட் கெட் எனிதிங், பட் இந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா I would be taking to college on some other days, and my color pens and stuffs also. பட் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நம்ம வந்துட்டு நம்ம காலேஜ் நோட்ஸ் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதே கிடையாது. நான் அதெல்லாம் வந்து வெறும் டைரி எழுதுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே சிங்கிள் பென்னு தான், அந்த மாதிரி கலர் பென்னு, ஸ்டிக்கி நோட்ஸ்லாம் நோட்ஸ் எடுக்கிறது நம்ம யூஸே பண்ணுறது இல்லை, நிறுத்திட்டோம். அதில் அபிப்பிராயமே எனக்கு வந்து போயிடுச்சு. இட்ஸ் வேஸ்ட் ஆஃப் டைம்ங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் நம்ம வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு படிக்கிற டைரி அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை அழகுபடுத்தி நம்ம ஆர்வப்படுத்தி எழுதணும். பார்த்தீங்கன்னா முன்னாடி ஜிப்பில் இருக்கவங்க எல்லாருமே ப்ளூஸ். இது நான் வந்து இன்டென்ஷன்லாம் மேட்ச் பண்ணல. வெயிட், ஐ காட் அ பென். ஸோ இந்த பேகுக்கு அப்புறமா நான் காலேஜுக்குன்னு ஷாப் பண்ண ஒரே விஷயம் வந்துட்டு இந்த பென்னு தான். இந்த பென் மட்டும்தான் நான் நோட்ஸ் எடுக்கிறதுக்கே யூஸ் பண்ணுறேன். ஸோ லெட்ஸ் கோ டு தி செகண்ட் ரேக். திஸ் இஸ் லைக் மை எமர்ஜென்சி கிட் ரேக். என்னோட மேக்கப் கிட்ஸ் இல்லைனா சானிடைசர்ஸ், என்னோட ஹேர் பின்ஸ் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி கிட்காக சானிடரி நாப்கின்ஸ், வெட் வைப்ஸ் அண்ட் எவ்ரி திங். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வரதே வந்து இந்த கோம். இப்படி அழகாக நம்ம வந்து கோம் பண்ணிப்போம் மண்டையை வேணுங்கிற டைமில். பட் வந்துட்டு நீ கோம் பண்ணும்போது எதை பார்த்து பண்ணுவேன்னா, எங்களோட இந்த காலேஜ் ரெஸ்ட் ரூம்ஸில் வந்துட்டு மிரர் இருக்குது. எல்லா ரெஸ்ட் ரூம்ஸ்லுமே மிரர் இருக்குது. அதையும் தாண்டி எனக்கு சோம்பேறித்தனம் அப்படின்னா இந்த காம்பேக்ட் பவுடர் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்குவோம். இந்த காம்பேக்ட் பவுடரில் இருக்க மிரர் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஏர்பாட்ஸ் லைட்லாம் எரியுது பார்த்தீங்களா, டாப்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு லிப்ஸ்டிக் இருக்கு, ஒரு மேக்கப் கிட் பவுச். நான் தனியாக பவுச் வாங்கணும்னு நினச்சேன். சரி நம்ம போய் எடுத்துகிட்டு போகிற 2 பொருளுக்கு எதுக்கு தனி அப்படின்னு சொல்லிவிட்டேன். அண்ட் ஆல்சோ நான் வந்துட்டு முன்னாடியெல்லாம் வந்து கலர் அடிச்சிருப்பேன். அதாவது இந்த 2 சைடு மட்டுமே வந்து ப்ளூ வர மாதிரி, அண்ட் ஆல் த கார்னர்ஸ்லேயுமே வந்து ப்ளூ வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேர் கட் பண்ணனால அதை கோப்பப் பண்ணுறதுக்கு ஒருவேளை எனக்கு ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொன்னால் இப்படி வச்சுட்டு இந்த குட்டியோண்டு தான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப சின்னதாக இருக்குது, எங்கள் மம்மி வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ அதை வந்து இப்படி நம்ம வந்து இப்படி குத்திக்குவோம். இப்படி நம்ம குத்திட்டு அப்போ நம்ம அடங்க மாட்டோம். ஒரு 2 பேங்க்ஸ் எடுத்து இப்படி முன்னாடி போட்டுக்கும். ஸோ இதெல்லாம் இப்படி உள்ள இருக்கும். அண்ட் என்னோட பீரியட்ஸ் டைமில் வந்து சானிடரி நாப்கின்ஸ் இருக்கும். லஞ்சில் வந்து எனக்கு கை கழுவுறதுக்கு வந்துட்டு மொடையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐ வுட் ஹேவ் மை சானிடைசர்ஸ். என்னோட ஐடி கார்ட்ஸ் இன்னும் வரல, புதுசு தானே காலேஜுக்கு. ஸோ இன்னும் ஐடி கார்ட்ஸ் வரல, அது வந்து அதுவும் இதுக்குள்ளே தான் கிடக்கும். ஓகே, ஸோ லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட் ஜிப்.
தரா அந்த அந்த சவுண்ட் இல்லை. ஸோ aesthetically pleasing ASMR. ஸோ வந்துட்டு இவங்களுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட வாட்டர் பாட்டில். I can't tell you guys how much I love my water bottle. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்பெனி பேருமே இருக்காது, அப்படி நீட்டாக இருக்கும், ஒரு பேஸ்டல் ப்ளூ கலரில். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அன்இன்டென்ஷனலாக தான். உள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நம்ம வந்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இருக்கிற மிச்சம் அப்படியே இருக்கும். அண்ட் இதில் வந்து சோறு இதெல்லாம் ஆக்கி தருவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளெயின் கண்டெய்னர், இதில் வந்து எனக்கு வந்து குழம்போ இல்லை ஸ்நாக்ஸோ எங்கள் மம்மி வந்து ஆக்கி தருவாங்க. எவ்ரிதிங் இஸ் ப்ளூ. ஒரு ஸ்பூன் இது வந்துட்டு மேட்சிங்கே கிடையாது, ஏன்னா மேட்சிங்கே கிடையாது, இதெல்லாம் நம்ம வாங்கல, வீட்டிலேருந்து எடுத்தது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ மாஸ்டர்ஸில் இருக்கிறதுனால வி ஆர் யூஸிங் லேப்டாப், லைக் வெரி மேண்டாட்ரி அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து லேப்டாப் கொண்டு வந்து தான் ஆகணுங்க. ஸோ நான் வந்து ஒரு சார்ஜர் எடுத்திருக்கேன். எங்களோட கிளாஸ் ரூம்ஸ் பார்த்தீங்கன்னா சேர்ஸ் எல்லாமே வந்து ரோலிங் சேர்ஸ் தான் இருக்கும். சில ரோலிங் சேர்ஸ் எல்லாமே டேமேஜாக இருக்கும், அதுக்கு பதிலாக அவங்க வந்து பிளாஸ்டிக் சேர்ஸ் வச்சு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டெஸ்க்குலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்ட்டல் இருக்கும். ஸோ நாங்கள் கனெக்ட் பண்ணி நாங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணணும்னாலும் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம், லேப்டாப் சார்ஜ் பண்ணிக்கணும்னாலும் லேப்டாப் சார்ஜ் பண்ணிக்கலாம். ப்ராமிஸ்ட் அஸ் தட் தே வுட் கிவ் அஸ் வைஃபை ஆல்சோ. ஆனால் வைஃபை வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ லெட்ஸ் see, we are not supposed to play any games or watch some videos and அந்த மாதிரி. ஸோ அதுக்காக வந்து அவங்க கான்ஸ்டன்ட் மானிட்டரிங் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லெட்ஸ் see about that. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப் செஷன்ஸ் கிடையாது, நாங்கள் எடுத்துகிட்டு வர எங்களோட லேப்டாப்பில் வச்சு தான் நாங்கள் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போட்டு பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ தட்ஸ் வை லேப்டாப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அண்ட் லேப்டாப் 2 மணி நேரத்துக்கு மேலே நிற்காது, ஐ மீன் ஒரு 30 மினிட்ஸ்க்கு மேலே நிற்காது. ஸோ டெஃபினெட்லி சார்ஜர் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ சார்ஜர் இஸ் இன்சைட். And look at this cute little classmate notebook. இது வந்து பார்த்தீங்கன்னா 5th standard பையனோட தமிழ் நோட் மாதிரி இருக்கும். ஸோ ஐ காட் திஸ் பிகாஸ் ஃபஸ்ட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் சிம்பிளாக எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சிம்பிளாக தான் நான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது ஃபர்ஸ்ட் வீக் மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பிரிட்ஜ் கோர்ஸ். ஆமாம், பிரிட்ஜ் கோர்ஸ்னால் என்னென்னா இப்போ வந்து கொஞ்சம் எல்டர் பீப்புளெலாம் வந்திருப்பாங்க, 4-5 வருஷம் படிக்காமல் அதுக்கப்புறமா வந்திருப்பாங்க, இல்லை மேரிட் விமன் மேரிட் மென் வந்திருப்பாங்க. அண்ட் ஆல்சோ வேறு ஃபீல்டில் வந்து ஜாப் ஒர்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணணும், இல்லை வேறு ஃபீல்டு மாறணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. டிபார்ட்மெண்ட்டே வேறையாக இருக்கும், மேத்தமேட்டிக்ஸ் ஃபிசிக்ஸ்ன்ட்டு இருக்கும், அவங்களாம் வந்திருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து போர்ஷன்ஸோட கோப்பப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பிரிட்ஜ் கோர்ஸ் மாதிரி வைக்கிறாங்க. அதுக்கு இந்த நோட்டே எவ்வளவோ தாராளம். அதையும் தாண்டி நோட்ஸ் ஏதாவது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் இதுக்கு தான் எடுக்க போகிறேன். இதுலேருந்து எடுத்துகிட்டு ஐ ஹாவ் அதர் நோட்ஸ். இதில் வந்து நான் ஃபேர் காப்பி மாதிரி பண்ணிக்குவேன். ஸோ இது வந்து ரஃப் காப்பி எடுத்துகிட்டு மித்தத்தில் நம்ம வந்து ஃபேர் காப்பி எடுத்துக்குவோம். ஸோ நீங்கள் வந்து பேக் டு காலேஜ் ஷாப்பிங் விளாக்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து இதெல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த செமஸ்டருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட்ஸ் அண்ட் 2 ப்ராக்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 2 ப்ராக்டிகல்ஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி 2 குட்டி நோட் கிளாஸ்மேட் நோட்ஸ் வாங்கியிருக்கோம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் பேக்கோட வருது. Can you guys hear that sound? I'm in love. ஸோ நான் வாங்கின எல்லா நோட்டுமே பார்த்தீங்கன்னா பேப்பர் பேக்கோட தான் வரும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது 5 சப்ஜெக்ட் நோட். ஸோ 2 செமஸ்டருக்குமே சேர்த்து நான் வந்து ஒரு 5 சப்ஜெக்ட் நோட் வாங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் இதில் வந்துட்டு ஒன்று வந்து அன்ரூல்டாக இருக்கும், இன்னொன்று வந்து ரூல்டாக இருக்கும். ஸோ அது வந்து ப்ராக்டிக்கல் இல்லை, ஆக்சுவலி அப்சர்வேஷன். ஸோ 2 அப்சர்வேஷனுக்கு நோட்டு அண்ட் செமஸ்டர் ஃபுல்லாக ஒரு ஃபேர் காப்பி எடுக்கிறதுக்கு ஒரு நோட்டு, நெக்ஸ்ட் செமஸ்டருக்கு இன்னொரு நோட் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஸோ நான் வந்து காலேஜில் இந்த குட்டி நோட் வெயிட்லெஸ் நோட்ஸே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது, எல்லாமே லேப்டாப்பில் தானே பண்ண போகிறோம். ஸோ அப்படி இருந்ததுன்னா ஐ காட் சம் புக்ஸ் ஆன் மை சைட் and it fell down. Please don't see those, okay? மறுபடியும் நம்ம பேக்கோட செஷன்ஸ்க்கு வந்துடலாம். நெக்ஸ்ட் தான் என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபைல் வந்து என்னோட டோட் பேக்கோட வந்து மேட்ச் ஆகும். இட்ஸ் லைக் என்ன வானவில் கலர் கைஸ். லெட்ஸ் ஓப்பன் இட். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் வந்து ஒரு 10th பப்ளிக் எழுதுகிற ஸ்டூடெண்ட் ஒரு 12th பப்ளிக் எழுதுகிற ஸ்டூடெண்ட், இல்லை நீங்கள் வந்துட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ஃபைலில் எப்போவுமே உங்களோட எல்லா ஜெராக்ஸஸும் இருக்க மாதிரி ஒரு காப்பி வந்து வச்சுக்கோங்க. வந்துட்டு என்னோட டிசி இருக்குது, அதாவது ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் அந்த ஒன்று, அப்புறம் என்னோட 10th மார்க் ஷீட், என்னோட 11th மார்க் ஷீட், என்னோட 12th மார்க் ஷீட்டு, தென் என்னோட ஃபர்ஸ்ட்டு செம்மு, செகண்ட் செம்மு, தேர்டு செம்மு,
4th sem 5th sem 6th sem பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு சிம்பிளா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பட் யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுப்பாங்களா, அது இன்னும் வரல. ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த ஜெராக்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு காப்பி போட்டு நம்ம வந்து ஃபைலுக்குள்ளே வச்சாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா என்னுடைய வந்து இந்த ஃபோட்டோ காப்பீஸ், திஸ் இஸ் லைக் மை ஃபேவரட் ஃபோட்டோஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த எல்லா ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டர் கார்டன், ஒரு சைல்டிஷாக எடுத்த மாதிரி இருக்கும். ஒன்றா யூனிஃபார்ம் போட்டு ரெட்டஜடை போட்டு அந்த மாதிரி எடுத்த மாதிரி இருக்கும். வந்து இந்த நம்பர் கேட்டால் அவங்க திருப்பி திருப்பி கொடுப்பாங்களா, இந்த நம்பர் மட்டும் நான் மறக்காமல் வச்சுப்பேன். So these is like my favorite photos. Always have a set of Xerox copies of your certificates and stuff that you would need. Along with that, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ காப்பீஸும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க உங்களோட ஃபைலுக்குள்ளே. நீங்கள் வந்து என்ன ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ அதை வந்து வச்சுக்கோங்க. இட்ஸ் லைக் அ பேசிக் திங். இட் வில் ஹெல்ப் யூ guys a lot. ஹால் டிக்கெட் கேட்குறாங்க, ஹால் டிக்கெட் ஃபோட்டோ வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து அட்மிஷன் போடும்போது ஸ்டார்டிங்லேயே அவங்க வந்து காப்பீஸ்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அதை தாண்டி வந்து இப்போ ஹால் டிக்கெட்டுக்கு ஃபோட்டோ வேணும்னு கேட்குறாங்க, நம்ம ஏதோ காம்படிஷன்ஸ்க்கு போகிறோம், இல்லை சர்டிஃபிகேட்ஸ் நம்மளோட ஃபோட்டோ போடணும்னு நினைக்கிறாங்கனாலோ அப்போல்லாம் நம்ம டக்குன்னு எடுத்து கொடுத்துடலாம். ஸோ என்ன வேணால் சுச்சுவேஷன்ஸ் வரும். அண்ட் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்னா ஸ்பெசிஃபிக்காகவே எப்போ வேணால் இன்டர்வியூ வரலாம், எப்போ வேணாலும் இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு அதெல்லாம் வேணுங்கிறனால ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இதை பார்த்து டக்குன்னு ரெஃபர் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஜெராக்ஸே வேணும்னாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். அண்ட் ஐ காட் அ மவுஸ். சின்ன வயசில் ஐ லவ் டு பிளே வித் மை லேப்டாப். அப்படியே நம்ம கையிலே அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அண்ட் நான் போக போக வந்து நம்ம காப்பி கொடுத்தா அது பேஸ்ட் ஆகும், பேஸ்ட் கொடுத்தா காப்பி ஆகும், இல்லைனா வந்து டிலீட் ஆகி போயிடும். இட்ஸ் லைக் நாட் தட் மச் கம்ஃபர்டபுள். ஸோ ஐ காட் அ ப்ளூடூத் மவுஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த பின் இருக்கும். இந்த பின் வந்துட்டு நம்ம லேப்டாப்பில் போட்டு இதை வந்து ப்ளூடூத்தில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம்னா இட் வில் கெட் கனெக்டட் அண்ட் வீ கேன். And last, it's my laptop. It's a very good laptop. It's a very best laptop. Great laptop. இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா Intel Core i5. So let's close it. Put it here. So that's it. That's everything inside my bag. இவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. நீங்கள் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. ஃபுல்லாக ஒயிட்டு, முன்னாடி ஃபுல்லாக க்ரீனு. who won't get it? And this is laptop bag. நான் காட்டல. ஸோ இப்போ நான் காமிக்கிறேன். இது வந்து லேப்டாப் வைக்கிற பேக். அண்ட் இங்கே வந்து 2 பாக்கெட்ஸ் இருக்குது. இந்த பாக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆழமாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இது ஆழமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா இந்த பேக்கோட எண்டு வரைக்குமே நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. இதுக்குள்ளே நான் என் சார்ஜர் மவுஸ் எல்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் யூஸ் பண்ணல. ஸோ இனிமேல் நம்ம வந்து யூஸ் பண்ணி பேக்கும் சரி, இந்த பர்ஸும் சரி, and in the water bottle seri, I loved it a lot. Make sure to subscribe to this channel guys in advance. And that's it for this video. Thanks for watching my what's inside my backpack vlog. Bye guys, see you in my next vlog.